டேய் கிளைமேட் பாடுறா செம்மையா இருக்கு. வாயே ஒரு பைக் ரைடு போவோம். டேய் வேணடா, மழை வர மாதிரி இருக்குடா, வேணடா. அக்னி நட்சத்திரத்தை என்னடா இருக்கு மலை, வாடா போவோம். சரி வா. என்ன கிளைமேட்டியா? எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா? இதுல அக்னி நட்சத்திரம் வான் நட்சத்திரம்னு போட்டேனா? டேய் நவி, மழை பெய்யுதுடா. ஹே ஆமாடி. சரி இங்க வா. என்னடா நெளிஞ்சிட்டு வர, சீக்கிரம் வாடா. மாடிக்கு போய் துணி எடுத்துட்டு வா. பே. இதுக்கு அப்படி கூப்பிட்டு? ஐயோ ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்ப வேற செய்யணும். இன்னைக்கு மழை பெய்யுதுடி தங்கம், நாளை ஸ்கூல் போய்க்கலாம், தூங்கு. அது நம்மளுக்கு சாதகமாக தான் நடக்குது, மறுபடியும் தூங்குவோம். எந்திரா, மழை நின்றுச்சு, போய் கிளம்பு போ. நான் சிவனேன்னு தானே இருந்தேன், ஆசையை காமிச்சு புட்டு. Hey. Hi, I'm Gajendran, ground floor. அடிங்க சொட்ட. மழை வந்துட்டா போதுமே, சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது, கிளட்டு பையன்.